ஹாட்ஸ்பாட் சேனலை மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களை பல பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் டூ சப்போர்ட்டர்ஸ். அதுதான் நான் கேட்டுப்பேன். ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம சினி ஸ்பாட்டில் ஒரு ஆக்டரோட பர்த்டே ஸ்பெஷல் தான். ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்துட்டு லீட் ரோலும் பண்ணுறாரு, அது இல்லாமல் இவர் வந்து கமெடியனாகவும் நடிக்கிறாரு, அது இல்லாமல் கேரக்டர் ரோலும் பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம கோலிவுட்டில் எவ்வளவோ ஆக்டர்ஸ் வந்து தன்னோட திறமையாலும் ஹார்ட் ஒர்க்காலும் தனக்கான ஒரு இடத்த பதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் கண்டிப்பாக இந்த ஆக்டரை வந்துட்டு நம்மளால் சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி கண்டுபிடிக்காதவங்களுக்கு ஒரு க்ளூ தரேன். எஸ், இவரோட ஹேர் ஸ்டைலால தான் இவர் ரொம்ப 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 ஃபேமஸ். ஸோ எஸ், நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான். இன்னைக்கு ஆக்டர் யோகி பாபு அவர்களோட பர்த்டே. ஸோ எஸ், அவரோட கரியரை எப்படி ஸ்டார்ட் பண்ணாரு, இந்த இடத்துக்கு அவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஷோக்குள்ள போயிடலாம். நம்மள பல பேருக்கு சின்ன வயசுலயே ஒரு ஆம்பிஷன் இருக்கும், லைக் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அந்த மாதிரி. ஸோ எனக்கு கூட டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சு. அது நாளடைவில் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம யோகி பாபு அவர்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே ஃபுட்பாலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சொல்லப்போனால் அவர் ஸ்டேட் லெவல்லலாம் விளையாடிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு பயங்கரமான ஃபுட்பால் பிளேயர். ஸோ இதை யூஸ் பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலிமா மிலிட்ரியில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் மிலிட்ரியில் ஜாயின் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி லைஃப் போயிட்டுருக்கு. அப்படி தான் அன்எக்ஸ்பெக்டடாக அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லுல்லு சபாவில் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பார்க்கறதுக்காக அவர் ஷூட்டுக்கு போயிருக்காரு. ஸோ அந்த டைம் தான் அதிர்ஷ்டம் அவர் கதவை தட்டிட்டு வந்திருக்கு. எஸ், அப்போ அவரோட வித்தியாசமான ஒரு தோற்றத்தை பார்த்து ராம்பாலா அவர்கள் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் யோகி பாபு அவர்கள் தன்னோட ஆக்டிங் கரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 13 இயர்ஸ் ஜூனியர் ஆர்டிஸ்டாக மட்டும் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திமுக பாத்துக்கலாம். அவர்களோட ஃபிலிம் கரியர் ஸ்டார்ட் ஆனது 2009ல டைரக்டர் அமீர் நடிச்ச யோகி படம் மூலமா தான். அதுக்கப்புறமா நிறைய படங்கள் அவர் பண்ணியிருந்தாலும் அவரோட கரியருக்கு ஒரு மைல் ஸ்டோனா இருந்தது மான் கராத்தே மூவி. இந்த படத்துல அவரோட டயலாக், அவர் காமெடி வேற லெவல் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மக்கள் மத்தியில அதிகமா அவர் பேசின டயலாக்ஸ் பேசப்பட்டது. ஸோ இன்னும் வந்து மீம் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் எனக்கே விபூதி அடிக்க பார்த்தல அந்த டயலாக்கை அவங்களோட மீம்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு அப்புறம் தான் நம்ம யோகி பாபு அவர்களோட லைஃப் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் போச்சு அப்படின்னே சொல்லலாம். நிறைய லீடிங் ஆர்டிஸ்ட் கூட யோகி பாபு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாரு. லைக் சர்க்கார், மெர்சல், விஸ்வாசம், வீரம் அப்படின்னு நிறைய படங்கள்ல அவர் நடிச்சாரு. ஆமா, நான் பிச்சைக்காரன். இவர் வாங்கி விட்ட ட்ரெயினை பார்க்க வந்துக்கிறேன். வெள்ளக்காரியுடன் காதல் கொண்டேன். தர்ம பிரபு இந்த மாதிரி படங்கள்ல லீட் ரோல்லயே நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களோட கோலமாவு கோகிலா படத்துலயும் நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப பெரிய லிஸ்ட் போயிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய படங்கள் நம்ம யோகி பாபு பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அர்ஜுன் ரெட்டி மேனரிசம். இவர் இடுப்பு அப்படியே திருச்சாயிடும். இருந்தா மட்டும் போதும், நம்ம லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட்டான எக்ஸாம்பிள் யோகி பாபு அவர்கள். ஸோ அவருக்கு எங்க ஓசி ஹாட்ஸ்பாட் சேனல் சார்பா a very happy birthday, keep entertaining us. இந்த வருஷம் நீங்க நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஸோ இதோட நான் கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ எஸ், இதோட நான் கிளம்புறேன். உங்களை வந்து மறுபடியும் வேற ஒரு சூப்பரான ஒரு ஷோல மீட் பண்றேன். Until then, it's bye from Afiza. Stay home, stay safe.